அமுதமழை இணையதள வானொலி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். அமுதமழை இணையதள வானொலி ஓராண்டு நிறைவு பெற்று 2ஆம் ஆண்டில் வெற்றி நடை போடுகின்றது. தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியை மகிழ்வோடு தெரிவித்துக் கொண்டு, சுதந்திர நாளை முன்னிட்டு பெற்ற சுதந்திரத்தை பேணுவோம் என்ற தலைப்பில் கவி பொழிகின்றேன். இன்று விடுதலையை கொண்டாடுவோம். அடிமை வாழ்விலிருந்து மீள அண்ணல் காந்தி தலைமையில் கொடியை ஏந்தி துச்சமாய் உயிர் மறந்து எல்லை நின்று நாடு காக்கும் வீரரை போற்றுவோம். மக்கள் உரிமை குரலை உயர்த்தி முழங்கினர். சகிப்பு குணமும் துணிவும் அறிவும் சரித்திரத்தை மாற்றின. அகிம்சை முன்பு ஆயுதங்கள் அனைத்தும் தோற்று போயின. தூய்மை கொண்ட உள்ளத்தோடு துன்பமெல்லாம் தாங்கியே வாய்மை நேர்மை வழியில் நின்று எண்ணற்ற தலைவர்கள் இன்னல்கள் பல கண்டு கண்ணீரில் வாங்கிய சுதந்திரம் இது. அண்ணல் காந்தியின் அகிம்சையால் கிடைத்த சுதந்திரம், நேருவின் நேர்மையால் பெற்ற சுதந்திரம், வ.உ.சி.யின் வன்மையால் வந்த சுதந்திரம், இருளில் விளக்காய் வந்து ஒளி தந்து வழி தந்த சுதந்திரம், எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தால் கிடைத்த சுதந்திரம். தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம். கருகவிடல் நியாயமோ? கோல் ஊன்றிய கிழவனவன் உப்பு காய்ச்சி பட்டினி கிடந்து பெற்று தந்த ஈவு இது. பாமர படை திரட்டி பாடுகள் பலப்பட்டு பகல் இரவாய் போராடி அடைந்த ஆயுதம் இது. மன்றாடி பேணுவோம் மாண்டோர் பல்லாயிரம், மலைபோல் குவிந்து கிடக்க மானத்தை விடேன் என்று மார்தட்டி விதைத்த சுதந்திரம் இது. பாரத தாயின் மடியினில் பிறந்த ஒவ்வொருவனும் அடைந்த பெருமை இது. இதை உரிமையாக்கி உயிராக்கி மதித்து நடப்பது மனிதா உனக்கு சிறப்பது. ஒரே இனமாய் ஒரு மூச்சாய் ஒன்றாகச் சேர்ந்து செல்வோம். வந்தே மாதரம் வந்தே மாதரம், இது என் நாடு, இது என் மக்கள் என ஒற்றுமையாய் வாழ்வோம். ஓங்காரமாய் குரல் ஒளி எழுப்பி எந்நாளும் பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பது மனிதா நமக்கு கடமையாகும். அன்பு கொண்டு அமைதி காப்பது நண்பா நமக்கு உயர்வாகும். பொய்மை கழித்து உண்மை நிலைத்து நாட்டின் தூண்களாகும். வா நன்கு வீராவேசத்துடன் ஒலி எழுப்பி ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதற்கு சிறந்த உதாரணமே சுதந்திரம். இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எண்ணற்ற வீரர்கள் தியாகத்தால் வாங்கி தந்தார் விடுதலை. நாட்டிற்காக தியாகம் செய்த நல்லோர் தம்மை போற்றுவோம். கோட்டை தொடங்கி வீடுதோறும் கொடியை ஏற்றி மகிழுவோம். பெற்று தந்த சுதந்திரத்தை பேணி காக்கும் பாடத்தை கற்றுக் கொடுத்து இளைஞர் தம்மை கடமையாற்றச் செய்யுவோம். சுதந்திரம் நம் மண்ணிற்கு கிடைத்த மகத்தான பொக்கிஷம். நாட்டை மொழியை உயிரை போன்று நாளும் எண்ணி பார்ப்பதே காட்டும் நன்றி. விழாக்கள் மூலம் கருத்தில் கொண்டு வாழுவோம். சுதந்திர காற்றை சுவாசித்து நேசித்து பூஜிப்போம். வாருங்கள் தோழர்களே, உறக்க முழக்கமிடுவோம். போராடி பெற்றுவிட்டோம் சுதந்திரத்தை, கொண்டாடி மகிழ்வோம். இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும் என இன்று சுதந்திர தினத்தை பற்றி நல்லதொரு கவிதை தந்து மீண்டும் அரியதொரு வாய்ப்பில் தங்களை சந்திக்கின்றேன் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகின்றது கோவையிலிருந்து தேன்மொழி. நன்றி.